பிரைஸ் லார்ட். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். உம்மை நம்பி நடக்கிறேன் என் இயேசுவே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதியிருக்கிறது. ஆமாங்க, இயேசுவுக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பமாங்க. நாம இயேசுவுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது இயேசு நமக்கு அதிகமான ஞானத்தை தருவாருங்க. அது மாத்திரம் இல்ல, அவர் ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். பைபிள்ல எழுதியிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி. எனவே நாம இயேசுவுக்கு பயந்து நடப்போம். இயேசு நம்மளை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.